1500 MRP 19,500 நம்ம கொடுக்குற பிரைஸ் இது. ஆன்லைன்ல இதுல இருந்து ஒரு 3 ரூபா கூட இருக்கும். இது அவுட்டர் பாடியில எங்கேயாச்சும் இந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு டென்ட். இதுல பாருங்க MRP பாத்தீங்கன்னா உங்களுக்கு 45,900. ஆன்லைன் பிரைஸ் உங்களுக்கு 34, 35 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நியூ மீடியம் நல்லாவே டிஃபரன்சியேஷன் தெரியும். எனக்கு ஏதோ ட்ரீட் இல்லை, ஒரு சாக்லேட் கீழே கொடுத்தீங்கன்னா. ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மீட் வித் ஐஷு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இவ வீட்டுக்கு ஏசி வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அதுவும் ஆஃப் கிளியரன்ஸ் சேலில் ஏசி வாங்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களால சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இல்லாத டைமில் தான் உன்னை ஃபோட்டோ எடுப்பேன். வந்து ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இது எல்லாமே பண்ணுறாங்க. ப்ளஸ் கடையோட அவுட் சைடு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ப்ளஸ் அவங்களோட ஓவரால் வியூ அந்த கடையோடது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். லோடிங்ல வந்து காட்டன் பாக்ஸ் டென்ட், மிஷின் வந்து அவுட்டர் பாடியில் எங்கேயாச்சும் இந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். இது காஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ இது வந்து 1.5 டன் இன்வெர்டர் 3 ஸ்டார் வந்து 32,500 பில் பண்ணுறோம். அதே மிஷினே வந்து இந்த கேட்டகரியில் வந்துச்சுன்னா உங்களுக்கு 26 ரூபா பில் பண்ணுவாங்க. இதுக்கு இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு காப்பர் காயில் தான் இது. இப்போ நான் சொல்கிற மிஷின் எல்லாமே வந்து காப்பர் காயில், அலுமினிய காயிலே இருக்குது. காப்பர் காயில் இது வந்து காப்பர் காயில் தான் இங்கே இருக்குது. இப்போ நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே வந்து காப்பர் காயில் மிஷின் தான். இப்போது கரண்ட் மிஷின் R32 கேஸ். பிராண்ட் இதாக இருக்கா? பிராண்டு கோத்ரேஜ் தான் இருக்குது சார். அதர் பிராண்ட் வேணால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இந்த வரது வந்து மூவிங் ஆகுது கோத்ரேஜ் ரன்னிங் கரண்ட் மாடல்னு சொல்கிற மூவிங் ஆகி நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் புக்கிங் ஏசி வந்து இப்போ ஸ்டாக் இல்லை கேட்டகரி. ஏதாவது இஷ்யூனா உங்கள்கிட்ட சர்வீஸ் வரணும்னா 1 இயர் வாரண்டி வருது மிஷின். அதாவது ஓல்டு மிஷினுக்கும் நியூ மிஷினுக்கும் நல்லாவே டிஃப்ரென்சியேஷன் தெரியும் இல்லையா? காப்பர் காயில் இது. ரன்னிங் மிஷினுக்கும் ஓல்டு மிஷினுக்கும் புது மிஷினுக்கும் வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி லோடிங்கில் போகிறதுனால அங்கங்கே டென்ட் ஆகும் கண்டிப்பாக மிஷினு. இந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் ஆகுனாலும் நம்ம இந்த காஸ்ட் கொடுக்குறோம். மற்றபடி மிஷின் குட்டாக தான் இருக்கும். இதோட ரியல் டைம் ப்ரைஸ் எவ்வளோ? இப்போ இது ரியல் டைம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1.5 வந்து 35 ரூபா அந்த மாதிரி வரும். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா 1.5 இன்வெர்டர் 3 ஸ்டாரு. இப்போ இந்த கேட்டகரி மிஷின் எடுத்தனால நான் உங்களுக்கு 26 ரூபா பில் பண்ணுறேன் இல்லையா? இப்போ இதே மிஷினுக்கு 3 ஸ்டார் அது 1.5. இது வந்து பாக்ஸ் பீஸ் இந்த மாடல் வந்து நான் உங்களுக்கு 32,500 பில் பண்ணுறேன். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45,900. ஆன்லைன் ப்ரைஸும் உங்களுக்கு 34, 35 அந்த ரேஞ்ச் வரும். ஷோரூம் ப்ரைஸு 38, 39 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ஃபைனலாக பில் பண்ணுறது 32,500. இப்போ இது பாக்ஸ் பீஸ் வந்து ஆஸ் இட் இஸ் நீங்கள் ஷோரூமில் போய் எப்படி எடுக்கிறீங்களோ அதே தான் உங்களுக்கு இதில் எல்லா வாரண்டியும் வந்துடும். கம்ப்ரஸர் வாரண்டி, பிசிபி போர்டு வாரண்டி, 1 இயர் வாரண்டி. இது பாக்ஸ் பீஸு. இது வந்து இதில் உங்களுக்கு இந்த கம்பெனி வாரண்டி வருது, ப்ளஸ் வந்து இந்த தெர்மாகோல் பேக்கிங்கோட வருது. இதுதான் டிஃப்ரென்சியேஷன். இது வந்து உங்களுக்கு இதுக்கு உண்டான அட்டை பாக்ஸ் வரும். ஏசிக்கு உண்டான அட்டை பாக்ஸ் தருவோம். தெர்மாகோல் பேக்கிங் இருக்காது. மிஷினில் அவுட்டர் பாட்டிலே எங்கேயா கண்டிப்பாக சிமிலர் டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். இதனால் ரிட்டர்ன் ஆகுது. இந்த டெமோ பீசஸ்ஸு ஷோரூமில் போயிட்டு டென்ட் ஸ்க்ராச்சஸ்னால ரிட்டர்ன் ஆகுது. கஸ்டமர் பிளேஸ் போகும்போதே டென்ட் ஆகி ரிட்டர்ன் ஆகுது. இந்த மாதிரி ரிட்டர்ன் பீசஸ் தான். ஏசிலலாம் அந்தளவுக்கு பெருசாக டென்ட் ஸ்க்ராச்சஸ் வந்து தெரியாது. ஒயிட்ன்றதுனால எங்கேயா மைல்டு ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக தெரியும். ரீப்ளேஸ்மெண்ட் பீஸ் போல இல்லை இதெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. இருந்து வர பீஸ்
டேரெக்டாக ஷோரூம் போயிட்டு இப்போது சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்க முடியாமல் டக்குன்னு போட்டுருவாங்க. இந்திக்காரங்க ஒரு பீஸ் மேலே ஒன்று அடுக்கும்போது டப்புன்னு வைக்கிறாங்க பாருங்க, அதில் வந்து டேமேஜ் ஆகும். காட்டன் பாக்ஸ் டேமேஜ் ஆகும், இல்லை அவனுங்க போடுற வெயிட்டில் வந்து மிஷின்லேயே வந்து எங்கேயா ஸ்க்ராச்சஸ். இப்போ இது தூக்கணும்னா இந்த அவுட்டோர் இருக்கு இல்லையா, அவுட்டோர்லேயே எனக்கு தூக்கி வச்சதில் பெயிண்ட் ஏதாவது லைட்டாக போயிருக்கும். ஏசியில் சரியாக காட்ட முடியும். அதே உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிங்களா டென்ட்டு இந்த இருக்கா, இந்த மாதிரி இது இருக்கா டென்ட்டு, இதில் பாருங்கள் ஸ்க்ராச்சஸ் இருக்கா. இப்போ இதெல்லாம் கஸ்டமர் 50,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி டென்ட் ஸ்க்ராச்சஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ரிட்டர்ன் போயிடும், வேற ஹவுஸ் போயிடும். ப்ரைஸ் எவ்வளோ வரும்? இதோட ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்கறது 26,500 ரூபா கொடுக்குறோம். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 33 above வரும். 33 above. எல்லாமே ஆனால் கோத்ரேஜ் தான். புக்கிங் நாளைக்கு மன்னார்குடி போகுது, டெஸ்டிங்காக வச்சிருக்கேன். இந்த இருக்க எல்லா மிஷினும் QC பண்ணி தான் கொடுப்போம், எல்லாமே QC பண்ணி தான் இருக்கு. இருந்தாலும் ஒன்ஸ் லாங் போட்டனால ஒரு டெஸ்டிங் வந்து போட்டு கொடுக்குறோம். மிஷின் எல்லாம் புதுசாக தான் இருக்கும். ஆனால் இது ஆல்ரெடி ஆமாம், இப்போ இது நாளைக்கு மிஷின் போட்டு டெலிவரி. வேற ஏதாவது காட்டுங்க, இவன் வாங்கிட்டே இருப்பா பார்த்தானா. எல்லாமே குட்டி மிஷின் தான் சிஸ்டர். இந்த டென்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, இருக்கிறதுலே இப்போ இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல இதுதான் இருக்கிறதுலே ஷார்ட். இது கம்மி வராது. மினி இருக்கு, மினி நம்ம கிட்ட வர ஸ்டார்டிங் 190 தான் வரும். 11,475 டிஸ்கவுண்ட் போக. இது ஆன்லைனில் 15 ரூபா. ஃப்ரிட்ஜ் அதாவது லோ பட்ஜெட் காஸ்ட்லாம் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்சியேஷன் வராது, 3 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஹை பட்ஜெட் போ வந்து 8 ரூபா 10 ரூபா. ஏசிலாம் உங்களுக்கு 10 ரூபா டிஃப்ரென்ஸ் வரும் கண்டிப்பாக ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது. இப்போ நான் 26 ரூபா கொடுக்குற மிஷினு 35 ரூபா பில் பண்ணுறோம் இல்லையா ஆன்லைனு. அந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 2 ரூபா 3 ரூபாலேருந்து வேரியேஷன் வந்து மாறும். இப்போ இது இருக்கிறதுலே இதான் மினிமம் பட்ஜெட்டுன்னும் போது நம்ம ஆனால் மினி உங்கள்கிட்ட வருமானு மினி நம்ம கிட்ட வராது. செஸ்ட் ஃப்ரீசர் வரும். இது ஸ்டார்டிங் நம்ம ஈக்குவல் பிரைஸ் தான் தெரியுமா. புது மிஷின் வாங்குறதுக்கும் டென்டிஸ்ட் புது மிஷின் கரெக்டா. நீங்க அது இப்போ இதுலயே வந்து 210 இருக்கிற ஃப்ரிட்ஜும் 15 ரூபா தான், 220 இருக்கிற ஃப்ரிட்ஜும் 15 ரூபா தான். ஆனா இதோட அது லிட்டர் கூட, அதோட இது லிட்டர் கம்மி. ஏங்க 15னா அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் மாறும், அதுதான் விஷயம். வாஷிங் மிஷின் எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 8 ரூபாலேருந்து வரும். செமி எது 8,000? 8 ரூபா மிஷின் இப்போ இல்லை 9 ரூபாலேருந்து தான் இருக்கு. லோ பட்ஜெட் எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஃபாஸ்ட்டாக போய் செமினா அந்த மாதிரியா? அது வேண்டாம். வந்து உங்களுக்கு 7.2 8 8.5 அப் டு அது வரையும் வரும். அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாலேருந்து வரும். ஆனால் நம்ம லோ பட்ஜெட் 10 ரூபா 11 ரூபா 12 ரூபா மிஷின் தான் ஃபாஸ்ட்டாக போயிடும். நம்ம ஆட் போட்ட மறுநாளே புக்கிங் ஆகிடும். இப்போ இதில் இருக்கிற ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருந்து தான் இருக்குது. ஓ 19,500. எம்ஆர்பி 19,500. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் இது. ஆன்லைனில் இதுலேருந்து ஒரு 3 ரூபா கூட இருக்கும். 16,000 ரூபாய் இருக்கும். 16,500 17 அந்த மாதிரி இருக்கும். கோத்ரேஜ் நல்லா வருமா? 4 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். 4 இயர்ஸா கோத்ரேஜ் தான். ஆனால் கோத்ரேஜ் வந்து ஓல்டு பிராண்டு. நம்ம இந்த டென்டிஸ்ட் ஸ்க்ராச்சஸ் பண்ணுறது 4 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைனில் 15 ரூபா. ஃப்ரிட்ஜ் அதாவது லோ பட்ஜெட் காஸ்ட்லாம் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்சியேஷன் வராது, 3 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஹை பட்ஜெட் போ வந்து 8 ரூபா 10 ரூபா. ஏசிலாம் உங்களுக்கு 10 ரூபா டிஃப்ரென்ஸ் வரும் கண்டிப்பாக ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது. இப்போ நான் 26 ரூபா கொடுக்குற மிஷினு 35 ரூபா பில் பண்ணுறோம் இல்லையா ஆன்லைனு. அந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 2 ரூபா 3 ரூபாலேருந்து வேரியேஷன் வந்து மாறும். இப்போ இது இருக்கிறதுலே இதான் மினிமம் பட்ஜெட்டுன்னும் போது நம்ம ஆனால் மினி உங்கள்கிட்ட வருமானு மினி நம்ம கிட்ட வராது. செஸ்ட் ஃப்ரீசர் வரும். இது ஸ்டார்டிங் நம்ம ஈக்குவல் பிரைஸ் தான் தெரியுமா. புது மிஷின் வாங்குறதுக்கும் டென்டிஸ்ட் புது மிஷின் கரெக்டா. நீங்க அது இப்போ இதுலயே வந்து 210 இருக்கிற ஃப்ரிட்ஜும் 15 ரூபா தான், 220 இருக்கிற ஃப்ரிட்ஜும் 15 ரூபா தான். ஆனா இதோட அது லிட்டர் கூட, அதோட இது லிட்டர் கம்மி. ஏங்க 15னா அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் மாறும், அதுதான் விஷயம். வாஷிங் மிஷின் எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 8 ரூபாலேருந்து வரும். செமி எது 8,000? 8 ரூபா மிஷின் இப்போ இல்லை 9 ரூபாலேருந்து தான் இருக்கு. நம்ம கிட்ட லோ பட்ஜெட் எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஃபாஸ்ட்டாக போய். செமினா அந்த மாதிரியா? அது வேண்டாம். வந்து உங்களுக்கு 7.2 8 8.5 அப் டு அது வரையும் வரும். அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாலேருந்து வரும். ஆனால் நம்ம லோ பட்ஜெட் 10 ரூபா 11 ரூபா 12 ரூபா மிஷின் தான் ஃபாஸ்ட்டாக போயிடும். நம்ம ஆட் போட்ட மறுநாளே புக்கிங் ஆகிடும். இப்போ இதில் இருக்கிற ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருந்து தான் இருக்குது.
ஓ 19,500. எம்ஆர்பி 19,500. நம்ம கொடுக்குற பிரைஸ் இது. ஆன்லைன்ல இதுல இருந்து ஒரு 3 ரூபா கூட இருக்கும். 16,000 ரூபாய் இருக்கும். 16, 16,500, 17 அந்த மாதிரி இருக்கும். கோத்ரேஜ் நல்லா வருமா? 4 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். 4 இயர்ஸா கோத்ரேஜ் தான். ஆனா கோத்ரேஜ் வந்து ஓல்டு பிராண்டு. நம்ம இந்த டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் பண்றது 4 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். மிஷின் எல்லாம் குட்டா இருக்கும். உங்களுக்கு 1 இயர் வாரண்டி, எதுனாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ மெக்கானிக் சைட்டை பார்த்து என்னன்றது சொல்லுவாங்க. இது ஏசி போடலாம், அதுக்கு அவுட்டோர் வைக்கணும் இல்லையா? அந்த அவுட்டோர் வைக்கிறதுக்கு நம்ம சைட்டை பார்த்தா தான் தெரியும். ப்ளஸ் அதில் உங்களுக்கு வந்து மீட்டர் எக்ஸஸ் அந்த மாதிரி வரும். ஸோ அந்த கேட்டகரி மிஷினை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஏசியோட காஸ்ட் வந்து 1 டன் இன்வெர்டராக இருந்தால் 23, நான் இன்வெர்டராக இருந்தால் 21 மிஷின் காஸ்ட். இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. மெட்டீரியல் வந்து நீங்கள் சார்ஜஸ் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் வாங்கி கொடுத்துருவோம். எவ்வளோ போடுறாங்களோ பர் மீட்டர் 850. காப்பர் பைப், இந்த காப்பர் பைப் சொல்கிறாங்க, பைப் இருக்கு இல்லையா, அது வந்து பர் மீட்டர் 850 சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனாலும் வாங்கி கொடுக்கலாம். அந்த 850னா பைப்பு மட்டும் வராது, அந்த பைப்புக்கு போகிற அந்த ஃபோம் அவுட்லுக் அந்த இல்லையா, அது டேப்பு, அந்த சுத்துறது, அதெல்லாம் ஒயர் எல்லாமே அதிலே கவர் ஆகிடும். எல்லாமே கவர் ஆகிடும். அதுக்கு தான் உங்களுக்கு பர் மீட்டர் எத்தனை மீட்டர் போடுறாங்களோ பர் மீட்டர் 850. இப்போ உங்களுக்கு 1.5 மீட்டர் போட்டாங்கன்னா 1.5 மீட்டர் சார்ஜ் பண்ணுவாங்க. 3 மீட்டர்னா 3 மீட்டரு. அது சைட்டை பார்த்தா தான் எவ்வளோ மீட்டர் வருதுன்றது தெரியும். அது நீங்கள் புக்கிங் போட்டு டெலிவரி போட்டுட்டுனா அப்புறமா தான் இமிடியேட்டா அவங்க வீட்டுக்கு தேவைப்படுது. இல்லை சிஸ்டர், வரவங்க எல்லாருமே அதெல்லாம் சொல்றீங்க கரெக்டு. ஆல்ரெடி லாஸ்ட் வீக் புக்கிங் போட்டோம். ஆமாம், இது ரெண்டுமே 1 டன் இன்வெர்டர் 3 ஸ்டார் தான். ஓகேங்களா? இந்த மிஷின்லாம் புக்கிங், இதெல்லாம் 1.5. ஆல்மோஸ்ட் இப்போ இந்த கேட்டகரி மிஷின்ல ஸ்டாக்கே இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாமே புக் ஆகி போயிடுச்சு. இந்த வீக் வரும் மிஷின் அகைன் பாக்ஸ் பீஸ்ல வேணா இருக்கு. இப்போ இதுலயே புக்கிங் நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா கூட ஒரு 2-3 டேஸ் ஆகும். மிஷின் டெலிவரி கொடுக்கறதுக்கு பிரச்சனை இல்லை, மாட்டுறதுக்கு தான் பிரச்சனை. நம்ம வேற மெக்கானிக் அரேஞ்ச் பண்ணி அவன் எதாவது சொதப்பிட்டான்னா எனக்கு மிஷின்ல இருக்க கேஸ் போயிடும், பைப் காசு வீணா போயிடும், அவனுக்கு கொடுக்குற நான் எக்ஸ்பென்சிவ் லேபர் சார்ஜ் எல்லாமே போயிடும். அதுக்கு நீங்க ஒரு 2 days 3 days வெயிட் பண்ணீங்கன்னா நான் பர்சனே வந்து, ஏன்னா ஒரு சைட்ல ஒரு தெரிஞ்ச கஸ்டமருக்கு அப்படிதான் பண்ணிட்டாங்க. நிறைய கமிட்மெண்ட். இவங்க ஒரு சைட் போயிட்டு மெக்கானிக் ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணோம். எங்களுக்கு லாஸ் ஆஃப் எக்ஸ்பென்சஸ், நாங்கள் பண்ற இதுலேயே எங்களுக்கு இன்னும் லாஸ் ஆஃப் பேன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு பண்ணி தருவாங்க பக்காவா. பட் ஆனால் 2-3 டேஸ்க்கு ஆகும். ஏன்னா இப்போ ஒரு ஏஜ் போயிருக்காங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் கொஞ்சம் எவ்வளோ நீங்க இது 23 வரும். மிஷின் காஸ்ட்டை மட்டும் நீங்க கொடுத்துருங்க. ஃபுல் பேமெண்ட் கொடுக்க சொல்றீங்களா? ஆமா, மிஷின் காஸ்ட் நீங்க கொடுத்துடணும். உங்களுக்கு டெலிவரி புக்கிங் என்ன இடம்? இந்த குமரன் லொகேஷன் ஷேர் பண்ணினா நான் போர்ட்டல்ல போடுறேன். நீங்க ரிசீவ் பண்ணிட்டு டெலிவரி பேமெண்ட் பண்ணிடுங்க. மெட்டீரியல்லாம் உங்களுக்கு சைட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கு என்னன்றதை பார்த்துட்டு அவங்க அதுக்கு உண்டான மெட்டீரியல் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு ஸ்டாண்டு தேவைப்பட்டால் ஸ்டாண்டு தனியாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லை செல்ஃப் இருக்குது அப்படின்னா செல்ஃபில் வச்சு விட்ருவாங்க. டெரேஸ் இல்லை செல்ஃப் இருக்குது இல்லையா, அவுட்டோருக்கு வைக்க. அவுட்டோருக்கு வெளியே வைக்க கிளாம்ப் வேணும். அவங்களுக்கு கிளாம்ப் இல்லை, அதெல்லாம் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் வரதுக்கு முன்னாடி எல்லாமே செட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு கரெக்டாக ஒரு 2 hours எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அது உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் அப்போ அதுக்கு என்ன சொல்றாங்களோ அந்த காசை நீங்க அப்போ கொடுத்தா போதும். மிஷின் காசு மட்டும் இப்போ பே பண்ணி. இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ இல்லையா? இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ சிஸ்டர். மெட்டீரியல் ஓகே ஓகே ஓகே. ஸ்டாண்ட் நீடட்னா ஸ்டாண்டு, ஸ்டெபிளைசர் நீடட்னா ஸ்டெபிளைசர், இதெல்லாம் நீங்க அடிஷனல் சொன்னீங்கன்னா அவங்க வாங்கிட்டு வரணும். அதுக்கு உண்டான காசை நீங்க அப்போ கொடுத்தா போதும். மிஷின் காசு மட்டும் நீங்க இப்போ கொடுத்தா தான் வெளியே போகும் மிஷின். இப்போ வந்து இது பெட்டரா அது பெட்டரா ரெண்டுமே வந்து 1 டன் இன்வெர்டர் 3 ஸ்டார் தான். இது ஹெவி டியூட்டியோ? அப்படிலாம் இல்லை, இது ஒரு மாடல் இருங்க. இது ரீசெண்ட், ரெண்டுமே ரீசெண்ட் தான் சிஸ்டர். இதுவும் 2021 தான். 1 டன் இன்வெர்டர்லயே வந்து இந்த அவுட்டோர் மட்டும் ஒரு 3 மாடல் தான் கொடுப்பாங்க. 1.5லயே அப்படிதான். இது ஒரு மாடல், இது பாக்குறீங்களே, இதே மாடலா? இதே மாடல் வெளியே இல்ல, அதுவும் டெலிவரி 1.5 அது ஒரு மாடல். ஸோ அவுட்டோரோட மாடல் தான் வந்து உங்களுக்கு 2-3 டைப்பா இருக்கும். மற்றபடி இருக்கிற மேட்டர்லாம் ஒன்று தான். எல்லாம் ஒண்ணுதான். அந்த ஸ்டைலிஷ் எதுன்றது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். ஆனா 1.5 எடுத்துக்கலாம், வீடு கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. 1.5 எவ்வளவு பிரைஸ் ஆகுது? 1.5னா உங்களுக்கு இன்வெர்டர் வந்து 26 வரும். நான் இன்வெர்டர் புக்கிங் ஆகி போயிடுச்சு. அதுனா உங்களுக்கு 24 வரும். நான் இன்வெர்டர் இப்ப ஸ்டாக் இல்ல. இது எவ்வளவு? அது 23. 1.5 3000 வித்தியாசம். எது வாங்குற? டோர் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு கூலிங் வரலன்னு சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் 1 டன் வாங்கிட்டு 1.5 டன்னுக்கு உண்டான ரூம் கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா கூலிங் அந்த அளவுக்கு கவர் ஆகுமான்றது நீங்க வந்து அவ்வளோ பெரிய ரூம் கிடையாது. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு 1.5 இன்வெர்டர் ஸ்டாக் இல்லை.
எலக்ட்ரானிக் இஷ்யூ ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அது க்யூர் பண்ண முடியும்னா க்யூர் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி உங்கள் மெயினாக மிஷினே ஓடல, இது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா இந்த மிஷின் மேலே வேறு மிஷின் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஒரு 15 minutes வந்து ரன் பண்ணி ஆஃப் பண்ணணும் ஈஸியாக. இப்போ நம்ம ஒரு பொருளை யூஸ் பண்ணாமே வச்சுன்னா அது என்ன ஆகிடும், அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும். எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டை பற்றி கோவிட் பிஃபோர் வெளியே வந்து வாரண்டி கொடுக்கல. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து வாரண்டி இருக்கிற ஒரு கஸ்டமர் எல்லாம் இஷ்யூ நார்மலாக வராது. அதுதான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை இருந்தாலும் எங்கள் பசங்களாம் வேறு எங்கே இருந்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இது வந்து இப்போ 23 110 இன்வெர்டர் 3 சார் இருக்கிறது. இப்போ நம்மளே மிஷின் புக் பண்ணோன்னா ஃபுல் பேமெண்ட் பண்ணணுமா? ஃபுல் பேமெண்ட்டு தான் பண்ணுவோம். உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ தான். அது எங்களால் பண்ணுவாங்க. வண்டலூர் என்ன படம் கூடச்சில் ஒரு 8 AC மாட்டு வரணும் பேயிங் கெஸ்ட்டு. அந்த மாதிரி வர கஸ்டமரும் அதிகம். நமக்கு எல்லாமே வந்து இந்த ஆன்லைன் பார்த்து வராங்க. அவங்க மூலிமா சப்போர்ட் பண்ணுற கஸ்டமர் தான் நமக்கு அதிகம். ஏன்னா நம்மளை விட கம்மி வேறு எங்கேயுமே வந்து இல்லை தெரியும். அதனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இப்போ நம்மளே ஸ்டாக் ஒரு அர்ஜென்ட்டு ரொம்ப ரெகுலர் கஸ்டமர் வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஏசி நம்ம போய் ஒரு இடத்துல கேட்டோன்னா நம்ம சொல்கிற ப்ரைஸை விட நமக்கே ஒரு 1000 எக்ஸ்ட்ரா தான் சொல்கிறாங்க. இப்போ நானே உங்களுக்கு 23 ரூபா கொடுக்குறேன், எனக்கு 25 ரூபா கொடுக்குறேன். நான் அது எப்படி கஸ்டமர் கொடுக்க முடியும்? கரெக்டு தான். ஸ்டாக்கே வந்து ரொம்ப இது அதான் ஓப்பன் ஃபேக்டர். ஆனால் இதே இது வந்து 45 சொன்னீங்க. அது வந்து 1.5 சிஸ்டர். இதே ப்ரைஸ் வந்து நீங்கள் ஆமாம். இப்போ இது 1.5 இருக்கு இல்லையா, இது 1.5 இன்வெர்டர் 3 ஸ்டார், அது 1.5 இன்வெர்டர் 3 ஸ்டார். இது கேட்டகரி மிஷின் நம்ம 26 பில் பண்ணி தரோம். அது வந்து 32,500 பில் பண்ணி தரோம். இது வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ். நீங்கள் இந்த ப்ரைஸ் ஆன்லைனில் விற்கிறது உங்களுக்கு 35, 34 ஷோரூம் ப்ரைஸு 38, 39. அதெல்லாம் இப்போதான் சொன்னேன். ஸ்டெபிளைசர் நாங்கள் இதுவும் சக்தி அதை வீட்டில் இருக்குது. ஸ்டெபிளைசரு ஸ்டாண்டு அதெல்லாம் அடிஷ்னலு காப்பர் பைப்பு. அது உங்களுக்கு எவ்வளோ மீட்டர் போகிறாங்களோ அவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க. உங்களுக்கு சைட்டு நீங்கள் வேற டவுனாக இருக்கும் அப்படி மேல இருந்து மேலே வைக்கிறாங்களா இல்லை எங்கே வைக்கிறாங்கன்னு தெரியலையே. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஏசி வைக்கிறீங்கன்னா இதுக்கு பின்னாடியே அவுட். ஆமாம், அப்படின்னா பிரச்சனை இல்லை. 1 மீட்ரு 1/2 மீட்ரு 1.5 மீட்டரில் முடிஞ்சிடும். எனக்கு இங்கே இன்டோர் வைக்கணும், அவுட்டோர் வந்து அங்கேருந்தா பைப் எடுத்துகிட்டு வரோன்னா ஒரு 7 மீட்ரு 6 மீட்டர் வந்துடும். அதனால அது ஒன்று நீங்கள் அது சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. இல்லை கஷ்டம் மெக்கானிக் சைட்டை பார்த்தா தான் தெரியும் அந்த ஒரு பைப் விஷயம் மட்டும். அதுதான் உங்களுக்கு பர் மீட்டர் இவ்வளோன்றதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் அங்கே வந்தால் தான் உங்களுக்கு இதே இருக்கலாம். இது ரெண்டும் ஒன்று தானே? பெருசு எடுத்துருங்க. பெருசு எடுக்கிறதுனால புதுசு தான் பார்க்கும்போதே தெரியும். யூனிஷன் மிஷினுக்கோ நியூ மிஷினுக்கோ அது கரெக்டு தான். புதுசாக தான் இருக்குது. டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கும். நம்ம கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுக்குறோம். ஸ்கிராச்சஸ்னால தான் நம்ம அந்த காஸ்ட் கண்டிப்பாக அந்த ஒயிட்ன்றதுனால அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது. இங்கே இருந்து பாருங்க இந்த லைட் ஸ்கிராச்சஸ் தெரியுதா? தெரியல. எங்க கண்ணுக்கு எதுவும் தெரியாது. ஒயிட்டை பொறுத்த தெரியும், டீப்பா பார்த்தா தெரியும். நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது ஒன்றும் பெரிய ஸ்கிராச்சஸ் மாதிரி தெரியாது. அப்பெல்லாம் சொன்னோன்னா அதான். இப்போ இங்க இருந்து பார்க்கும்போது இந்த சைட்ல இருந்து எனக்கு தெரியுது இங்க ஸ்கிராச்சஸ். நம்ம ரேப் சுத்தி இருக்கும், கீழ்ச்சிருக்காங்க. கரெக்ட் தெரியுதுங்களா? நான் இப்போ 5,000 தான் அட்வான்ஸ் கொடுக்கணும். சரி, அட்வான்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேலன்ஸ் நாளைக்கு நீங்க நேர்ல வந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை ஜிபே பண்ணாலும் ஓகே. உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் மட்டும் நான் என்னன்றத சார் வந்தோடனே கேட்டு சொல்லிடுறேன். கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சு கொடுத்தீங்கன்னா அது மட்டும்தான். முடிஞ்ச உங்க அம்மாவுக்கு அதனாலதான் கொடுக்கணுன்றதுதான் எங்களோட ஆசையம். மேக்சிமம் அப்படிதான் கொடுப்போம். ஸ்டாக் இல்லாம இருந்ததுனால ஸ்டாக்கே இல்லாம 2 வீக்ஸ் கஸ்டமர் வெயிட் பண்ணவங்க நிறைய பேர். இப்போ அவங்களுக்கே நாங்கள் இப்போதான் ஒவ்வொருத்தருக்கா வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் விஷயம். அது இப்போ நாளைக்கு திருப்பி ஸ்டாக் வருது, நாளைக்கு ஃபேக்ட்ரி போயிடும்னா 1 டே அதிலே போயிடும். அப்படி சொல்ல உங்களோட மெக்கானிக்கே கொஞ்சம் இப்படிதான் ஒருத்தரை அனுப்பிட்டு எங்களுக்கு கஸ்டமருக்கு பைப்பு 2 எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. இருந்த கேஸும் பைப்பை மாட்ட தெரியாம மாட்டி கேஸை ஃபுல்லாக வெளியே எடுத்துதான். ஐயோ, லேபர் கூலி வேஸ்ட்டாக போகுது. அப்படிதான் வேஸ்ட்டாக போய் அதே உங்களுக்கு ஒரு 7,000 எக்ஸ்பென்சஸ் வந்துடுச்சு. அதுலேருந்து நாங்கள் எந்த மெக்கானிக்காக வைக்கிறது உங்க மெக்கானிக் மட்டும்தான். ஆமாம், பொறுமையாக பண்ணாலும் நமக்கு நீட்டாக இருக்குமா, பிரச்சனை இல்லை. நம்ம 1 இயர் பைபேக் கொடுக்கணும். மாற்ற விஷயத்துலேயே சொதப்புறவங்க இப்போ இருக்கிற மெக்கானிக்லேயே வந்து இருக்காங்க. முக்கால்வாசி வந்து எப்படி பணம் கொடுக்கணுன்ற மெக்கானிக் தான் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அந்த இது வந்து பண்ண ஒரு விஷயத்த கரெக்டாக பண்ணணும். கரெக்டு. சரி, எதை வாங்க போறீங்க? வெயில்
பில்லிங் மட்டும் இன்னைக்கு டேட் போட்டு எழுதிடுறேன் அட்வான்ஸ்னு போட்டு. கூட்டிகிட்டு வந்தேன், எனக்கு எதுவும் ட்ரீட் இல்லை. சாப்பாடு ஒரு சாக்லேட் கீழே கொடுத்தீங்கன்னா. சாக்லேட் தானே வேணும். ஃப்ளாட் நம்பரா 60A-வா? நாங்கள் ஃபைனலாக சூஸ் பண்ண ஏசி பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 23,000 ஆச்சு. ஸோ இது 5,000 பே பண்ணிவிட்டு பேலன்ஸ் நெக்ஸ்ட் டே வந்து பே பண்ணலான்னு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் கட்டிட்டு ஏசியை தூக்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இவள் பேலன்ஸ் பே பண்ணிவிட்டு இப்போ வாங்கிட்டு போயிடுவா. ஆமாம், இதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அவங்க வரத்துக்காக. ஸோ பேலன்ஸை பே பண்ணிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம். ஏன்டி அப்படி பண்ணுற? ஸோ நெக்ஸ்ட் டேவே பார்த்திங்கன்னா இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நல்லா தான் ஏசி ஓடிட்டுருக்கு. சீக்கிரமாக கூலிங் ஆச்சு, எந்த இஷ்யூமே இல்லை. கிளாம்ப் காப்பர் ஒயருக்கு மட்டும்தான் அவங்க எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அண்டில் தென் பாய் ஃப்ரம் ஐஷு.